ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சுபாஷ்னிஸில் டிப் ஆஃப் த டே அப்படின்னு ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிகினர்ஸ்க்கு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா, இல்லை எந்த மாதிரி வீடியோஸ் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பச்சை மிளகா வாங்கிட்டு வந்தோடனே காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா கழுவி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பச்சை மிளகா பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், வதங்கள் இல்லாமல் இருக்கணும், நல்லா க்ரீனாக இருந்தது அப்படின்னா வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இது கிச்சன் டவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 2 லேயராக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எந்த கண்டெய்னரில் எடுக்கிறீங்களோ, இப்போ கிளாஸோ இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோ அதில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பேப்பர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சுத்தமான காட்டன் கிளாத் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயும் இதே மாதிரி பச்சை மிளகா ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகா அதில் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம பண்ணணும். டெய்லி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு உடனே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த பொருளும் வீணாகாது. ஏன்னா ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து கொஞ்ச நேரம் வெளியில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி அதில் சேர்ந்து அந்த பொருள் வீணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டோனாலே நிறைய பொருட்கள் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், நம்ம பணமும் மிச்சமாகும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி.